வெல்கம் டு சுடுதனி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் குக் வித் கோமாளியில் சந்தோஷ் பண்ண ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அவர் சிக்கன் செட்டிநாட் மசாலா பண்ணியிருந்தாரு. அதுலேயே ஒரு வெஜ் வெர்ஷன் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். சிக்கனுக்கு பதிலாக நம்ம மீல் மேக்கர் வச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி பார்க்க போகிறோம். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம மீல் மேக்கர் ரெடி பண்ணிடலாம். நான் அடுப்பில் நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுருக்கேன். இதில் நான் 1 கப் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இது ரெடியாக இருக்குது. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இதை நான் சாதா தண்ணியில் போட்டு கூல் டவுன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் அப்சர்வ் ஆகியிருக்க தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒட்டை பிழிஞ்சு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெடியாக இருக்குது. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை ஒரு 30 நிமிஷம் நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வாட்டி விட்டுருங்க. இது கூடவே 4 பல்லு பூண்டு, 1 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வாட்டிட்டு 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு இதை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா தக்காளிலாம் வதங்கிருச்சு. கலரே நல்லா மாறி வாசம் சூப்பராக வருது. இதை நல்லா ஆற வச்சிருங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சியில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1-2 பிரிஞ்சி இலை, இது கூட ஒரு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா எல்லா ஸ்பைசஸுமே நம்ம முன்னாடியே வறுத்து இதை அரைச்சிருக்கோம். அதனால் தனியாக எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி எது கூட வேணாலும் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ஜென்ரலாகவே நான்வெஜ்க்கு பதிலாக மீல் மேக்கர் நல்ல ஒரு சப்ஸ்டியூட்டாக இருக்கும். அந்த வகையில் இந்த கிரேவியும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுடு தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.